ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஐஎஸ். இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா வந்துட்டு மங்கி பாக்ஸ் வைரஸ் பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ரீசெண்டாக வந்து பார்த்தாக்கா கேரளாவில் கூட வந்து 4 பேருக்கு வந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை பற்றினா கொஞ்சம் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். ப்ளீஸ் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகேங்களா? ஓகே, ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னாங்க வந்து மங்கி பாக்ஸ் வைரஸ் அப்படிங்கிறது வந்து ஒரு ஜூனாட்டிக் டிசீஸ், அதாவது அனிமல்ஸ்லேருந்து நமக்கு ஹியூமனுக்கு பரவக்கூடிய ஒரு நோய். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா எண்டெமிக் டு நைஜீரியா. ஓகே, வாட் இஸ் த மீனிங் ஆஃப் த வேர்ட் எண்டெமிக்? ஓகேங்களா? ஸோ நம்ம கோவிடை வந்து பேண்டமிக்னு சொல்கிறோம். இதை வந்து எண்டெமிக் டு நைஜீரியா அப்படின்னாக்கா அந்த நைஜீரியாக்குள்ளேயே தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த டிசீஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அடிக்கடி வந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ வந்து இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா அப்படின்னாக்கா பேன் வேர்ல்டாக வந்து யூஎஸ்ஏ, யூரோப், இந்தியாலாம் வந்துட்டுருக்கு. இது வரைக்கும் வந்து நைஜீரியா இதில் மட்டும்தான், நாட்டில் மட்டும்தான் வந்துட்டு இருந்தது. அந்த நாட்டுக்குள்ளே மட்டும் வருது அப்படின்னாக்கா இட் இஸ் கால் எண்டெமிக். ஓகேங்களா? ஸோ வந்து இது இப்போ தான் புதுசாக வந்திருக்கேன் இல்லைங்க. ஓகேங்களா? 1958 வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா காங்கோ ரீஜியனில் வந்துட்டு ஃபஸ்ட்டாக இந்த வந்து மங்கி பாக்ஸ் வந்துட்டு வைரஸ் வந்து வந்திருக்கு அப்படிங்கிறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா வந்து ஒரு குரங்கில் வந்துட்டு வந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ இட் இஸ் அன் எண்டெமிக் டிசீஸ். இது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா வந்துட்டு சிக்கன் பாக்ஸ் மாதிரி தான் இருக்கும். இங்கே இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் இந்த அப்பியரன்ஸ். சிக்கன் பாக்ஸ் மாதிரியே இருக்கும். ஆனால் சிக்கன் பாக்ஸுக்கும் மங்கி பாக்ஸுக்கும் ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்குது. அது என்னன்னு சொல்லி நம்ம நெக்ஸ்ட் ஸ்லைடில் பார்க்கலாம். ஓகேங்களா? மார்ட்டாலிட்டி ரேட் வந்து பண்ணாக்கா 10 to 11%. அதாவது 100 பேருக்கு வந்து 100 பேரில் வந்து ஒரு 10 பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா வந்துட்டு மங்கி பாக்ஸ் வந்தவங்க இறக்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஐயோ இவ்வளோ நிறையான்னு சொல்லி கவலைப்பட வேணாம். இது வந்து நம்ம குறிப்பான வந்துட்டு ஒரு வேக்சினேஷனோ மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டோ எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னாக்கா இது வந்து க்யூரபிளான டிசீஸ் தான். ஓகேங்களா? ஓகே, இது என்னென்னலாம் சிம்டம்ஸ் அப்படின்னு பார்க்கலாம். இது வந்து சீக்கிரமாக நம்ம கண்டுபிடிச்சிடலாமான்னாங்க, இது கொஞ்சம் வந்து கஷ்டம் தான். ஏன்னா வந்து பண்ணாங்க இது வந்து ஒரு நார்மல் ஃபஸ்ட்டு அதாவது அந்த அந்த அம்மை மாதிரி போட்டிருக்கு இல்லைங்களா, அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா வந்துட்டு நார்மலான ஒரு சிம்டம் தான். ஃபீவர், ஹெட்ஏக், மசில் கிராம்ஸ், சில்ஸு, பேக் ஏக், இதெல்லாம் வந்து ஒரு ஏர்லி சிம்டம்ஸ். பட் இதை வச்சு நம்மளுக்கு வந்து மங்கி பாக்ஸ் வரப்போகுது நம்மளால சொல்ல முடியும். பிகாஸ் இது வந்து யூஸ்வலாக நம்ம எப்போவுமே நம்மளுக்கு வர்றது தான். ஓகேங்களா? ஸோ பட் இதுதான் வந்து சிம்டம்ஸ். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா வந்துட்டு உங்களுக்கு வந்து அந்த பாக்ஸ் மாதிரி வர ஆரம்பிச்சிடும். அதாவது இப்போ வந்து மங்கி பாக்ஸால் ஒருத்தங்க இன்ஃபெக்ட் ஆகிட்டாங்க அப்படின்னாக்கா அந்த இது வந்து இப்போ வந்து ஒரு 12 days கிட்ட வந்து ஆகும். ஓகேங்களா? உங்களுக்கு சிம்டம்ஸ் தெரியறக்கே நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. எனக்கு மங்கி பாக்ஸ் வந்துருச்சு, நான் இன்ஃபெக்ட் ஆகிருக்குன்னா இட் டேக்ஸ் அரௌண்ட் 12 to 14 days கழிச்சு தான் எனக்கு சிம்டம்ஸே தெரியும். சிம்டம்ஸ் வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு அந்த பாக்ஸ் மாதிரி வரும். ஓகேங்களா? ஸோ அந்த சிம்டம்ஸே வந்து பண்ணாக்கா ஒரு 2 to 4 weeks வந்து ஆவரேஜாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஓகே, உடனே இன்ஃபெக்ட் ஆன உடனே வந்து நமக்கு வந்து தெரியாது. ஃபஸ்ட்டு சிம்டம்ஸ், அப்புறம் வந்து பாக்ஸ் வரும். ஓகேங்களா? சரி, இது எப்படி வந்து ஸ்ப்ரெட் ஆச்சு, இது எங்கேருந்து வந்துச்சு திடீர் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா வந்துட்டு இது எப்படி வந்து ஸ்ப்ரெட் ஆகுதுனாக்கா மங்கிலேருந்து பரவுது அப்படின்னு வந்து நீங்கள் நினைக்கக்கூடாது. ஓகேங்களா? ஜஸ்ட் பிகாஸ் இட் ஹேஸ் த நேம் மங்கி பாக்ஸ் இட் டசன்ட் மீன் வந்து மங்கிலேருந்து வருது அப்படின்னா அந்த வைரஸோட பேர் வந்து மங்கி பாக்ஸ் வைரஸ். ஓகேங்களா? ஸோ இது எப்படி இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ப்ளீஸ் இதை நோட் பண்ணுங்கள். பிகாஸ் வந்து யூபிஎஸ்சி ப்ரிலிம்ஸ் வருது, குரூப் 1 வருது இல்லைங்களா? ஸோ அதிலலாம் இந்த கேள்வி கேட்குறதுக்கான நிறைய வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? இது மங்கி மூலியமாக தான் பரவுது, அப்படி மங்கி மூலியமாகவும் பரவுது. இட் டசன்ட் மீன் மங்கி மூலியமாக மட்டும்தான் பரவுதுங்கிறது கிடையாது. ஸோ எப்படி வந்து பரவுது அப்படின்னாக்கா வந்துட்டு ஒரு இன்ஃபெக்ட் ஆன அனிமல் இருக்குங்க. இப்போ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, இன்ஃபெக்ட் ஆன அனிமல் எப்படிங்க திடீர்னு வந்துச்சு அப்படின்னாக்கா ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இன்ஃபெக்ட் ஆன ஒரு குரங்கு. சரி, இந்த குரங்கு தான் இன்ஃபெக்ட் ஆயிருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த குரங்கோட ஏதாவது ஒரு பாடி லிக்விட்ஸோ இல்லை அந்த நாசிலேருந்து வரக்கூடிய அந்த ஃப்ளூயிட்ஸோ ஏதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா வந்துட்டு இன்னொரு அனிமல்ஸோட டேரெக்டாக கான்டாக்ட் இருந்துச்சு அப்படின்னாக்கா ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஆடே வச்சு கோட்டுன்னு வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இது வந்து இந்த மங்கிக்கு வந்து மங்கி பாக்ஸ் வைரஸ் வந்து இன்ஃபெக்ட் ஆயிடுச்சு. ஸோ இட் ஹேஸ் அ மங்கி பாக்ஸ் அந்த டிசீஸ் வந்துடுச்சு. ஸோ அந்த டிசீஸோட டைரக்ட் கான்டாக்டே இந்த கோட் இருந்திருக்கு. இப்போ அந்த கோட்டை வந்து நான் பார்த்தீங்கன்னா அந்த கோட்டை வந்து நான் வந்து சரியாக குக் பண்ணாமல் சாப்பிட்றேன், இல்லை அந்த கோட்டை தான் நான் வீட்டில் வளர்க்குறேன் அப்படிங்கும்போது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு வந்து மங்கி பாக்ஸ் வைரஸ் வரக்கான வாய்ப்பு வந்து அதிகம். ஓகேங்களா? ஸோ அதுதான் வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ ஹியூமன் அதுக்கப்புறம் அவங்க நான் சொன்னேன் இல்லையா மங்கிலேருந்து கோட்டுக்கு வந்து கோட்லேருந்து ஒரு ஹியூமன் வந்து அந்த ஹியூமன் கூட நான் வந்து ஏதாவது ஒரு ஃபிசிக்கல் இன்டர்கோர்ஸ் வச்சுருந்தாலோ இல்லை அவங்க கூட ரொம்ப அவங்க யூஸ் பண்ண கிளாத்ஸு இல்லை ரொம்ப பக்கத்துலேருந்து அவங்க நாசிலேருந்து வரக்கூடிய ஃப்ளூயிட்ஸ் அந்த மாதிரி ஏதாவது எனக்கு வந்து அட்டாக் ஆயிருந்துச்சுனாக்கா எனக்கு வரக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ திஸ் இஸ் ஹவு த ஸ்ப்ரெட் ஒர்க்ஸ். ஓகேங்களா? ஸோ அந்த ஸ்ப்ரெட் ஆகக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னாக்கா மங்கியாக தான் இருக்கணுன்ற அவசியம் இல்லை. நான் ஏன்னு சொல்கிறேன்னு பாருங்கள். எப்போவுமே ஒரு டிசீஸ் வருது அப்படின்னாக்கா
அப்படின்னாக்கா அது ரிசர்வாயர் அப்படின்னு சொல்லுவோம். ரிசர்வாயர் அப்படின்னாக்கா நம்ம கோவிலில் கூட பார்த்தீங்கன்னாக்கா வவ்வால் வந்து சாப்பிட்டோம், சைனாக்காரையாண்ட வவ்வாலை போய் சாப்பிட்ட அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ சிலர் வந்து பண்ண மலேரியா அப்படின்னாக்கா வந்துட்டு நம்ம மஸ்கிட்டோ தான் வந்து அது ரிசர்வாயர் மீன்ஸ் இட் இஸ் த கேரியர் ஆஃப் தட் வைரஸ். இப்போ மஸ்கிட்டோ இருக்கு, ஓகேங்களா? மஸ்கிட்டோக்குள்ள தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா அந்த மலேரியாக்கான அந்த டிசீஸ் இருக்கு, அந்த டிசீஸ் காசிங் இது ஆர்கானிசம் இருக்குன்னா அப்போ வந்து அந்த அது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ அந்த கொசுக்கு வந்து எதுவுமே ஆகலை. இட் மீன்ஸ் அதுதான் அந்த ரிசர்வாயர், அதுதான் வந்து போய் நம்ம வந்து ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இருக்கு. ரிசர்வாயர் அப்படின்னாக்கா வந்து அந்த டிசீஸ் காசிங் ஆர்கானிசமை அதுதான் கேரி பண்ணி மற்றவங்களுக்கு வந்து ஸ்ப்ரெட் பண்ணும் அப்படின்னு அர்த்தம், ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரிசர்வாயர் வந்து மங்கி மட்டும் கிடையாது, இல்லை வந்து கேம்பியன் போச் ரேட்ஸு, டொமைஸ், இந்த ஸ்குரில்ஸ், ஏப்ஸ் இதெல்லாம் தான் ரிசர்வாயர், ஓகேங்களா? அந்த வைரஸை வந்து ஸ்ப்ரெட் பண்ணக்கூடிய இது, ஓகே? ஸோ இதில் வந்து மங்கி மட்டும் கிடையாது, ரேட்ஸு, ஸ்குரில்ஸ், ஏப்ஸ் அப்படின்னு சொல்லி நிறைய இது இருக்குது. ஸோ அதுலேருந்து நமக்கு வந்து ஒரு டைரக்ட் கான்டாக்டில் வந்தோம் அப்படின்னாக்கா நமக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது, ஓகேங்களா? இந்த ஸ்லைடு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியங்க. என்னென்னா வந்துட்டு இட் இஸ் அ மங்கி பாக்ஸ் வைரஸ், ஓகே? மங்கி பாக்ஸ் இஸ் காஸ்டு பை அ வைரஸ் நேம்டு மங்கி பாக்ஸ் வைரஸ். இட்ஸ் அ வைரஸ், இட்ஸ் நாட் அ பாக்டீரியா. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம், ஓகேங்களா? இட்ஸ் மங்கி பாக்ஸ், இட்ஸ் அ வைரஸ். இது வந்து ஒரு டபுள் ஸ்டாண்டர்ட் டிஎன்ஏ வைரஸ், இஸ் பிலாங்கிங் டு த ஜீனஸ் ஆர்த்தோபாக்ஸ் வைரஸ் அந்த ஃபேமிலி பாக்ஸ் விரிடியே, ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்கள் வைரஸ் அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது வந்து சில டைம் வந்து கன்ஃபியூஸ் பண்ணுவாங்க வைரஸ்க்கும் பாக்டீரியாவுக்கும் கொஸ்டினில். ப்ளீஸ் வைரஸ் வந்து டிக் பண்ணிட்டு வாங்க, ஓகேங்களா? அண்ட் ஓகே, நான் அன்றைக்கி ஃபர்ஸ்ட் ஸ்லைட் வந்து சொல்லியிருப்பேன். மங்கி பாக்ஸ் அப்படிங்கிறது வேறு, ஸ்மால் பாக்ஸ் அப்படிங்கிறது வேறு. ரெண்டுமே வந்து பார்த்திங்கனாக்கா வந்துட்டு பார்க்கும்போது ரெண்டுமே அம்மா போட்ட மாதிரி தான் இருக்கும், சின்ன அம்மா தான் இருக்கும். இல்லை என்ன வித்தியாசம் அப்படின்னாக்கா வந்துட்டு லிம்போடினோபதி அப்படிங்கிறது தான் வித்தியாசம். அப்படின்னா என்ன அப்படின்னாக்கா வந்துட்டு மங்கி பாக்ஸ் இட் டைரக்ட்லி வந்து அட்டாக்ஸ் த லிம்ப் நோட், ஓகேங்களா? அந்த லிம்ப் நோட்ஸை வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா வந்துட்டு ஸ்வெல் பண்ண வச்சிரும். நல்லா வச்சுக்கோங்க, மங்கி பாக்ஸில் லிம்ப் நோட் ஸ்வெல் ஆகும், ஸ்மால் பாக்ஸில் லிம்ப் நோட் ஸ்வெல் ஆகாது. இந்த டேர்ம் ஞாபகம் வச்சுக்கோங்க, ஓகேங்களா? லிம்படினோபதி, ஓகேங்களா? லிம்படினோபதி மீன்ஸ் லிம்ப் நோட்ஸ் கெட்டிங் ஸ்வெல்டு, ஓகேங்களா? ஸோ லிம்ப் நோட் ஸ்வெல் ஆகிருந்துச்சுனாக்கா மங்கி பாக்ஸ், அப்படி ஆகலை அப்படின்னாக்கா ஸ்மால் பாக்ஸ், ஓகேங்களா? ஸோ இதுக்கான மெடிசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா வந்துட்டு இது வரைக்கும் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னாக்கா வந்து ஸ்மால் பாக்ஸ்க்கான வைரஸ் தான், ஸ்மால் பாக்ஸ்க்கான மெடிசன் தான். இல்லை என்ன ஒரு கஷ்டமான விஷயம் அப்படின்னாக்கா ஸ்மால் பாக்ஸ் வந்து இந்த உலகத்தை விட்டு எராடிகேட் பண்ணியாச்சு. வாட் இஸ் மீன் பை எராடிகேஷன் அப்படின்னாக்கா இப்போ ப்ரெசென்ட்டாக யாருக்குமே ஸ்மால் பாக்ஸ் வராது. நம்ம ஸ்மால் பாக்ஸ்க்கான வந்துட்டு வேக்சின் போடுவோம். ஆனால் இனிமேல் இப்போ என்ன அடுத்த ஜென்ரேஷன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஸ்மால் பாக்ஸ்க்கான வேக்சினே போட மாட்டோம். ஏன்னா உலகத்தில் யாருக்குமே ஸ்மால் பாக்ஸ் கிடையாது. ஸோ வி எராடிகேட்டட் தட், ஓகேங்களா? ஸோ அப்படி எராடிகேட் பண்ணும்போது அதுக்கான மெடிசன் வந்து பண்ணாக்கா கண்டிப்பாக வந்து ரேராக தான் இருக்கும், கொஞ்சம் ரொம்பலாம் வந்துட்டு இந்த மார்க்கெட்டில் கிடைக்காது. ஸோ அதுதான் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, வந்து ஸ்மால் பாக்ஸ் மெடிசன் கொடுத்தாலும் அது சரியாயிடும். சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா ஸ்மால் பாக்ஸுக்கு நீங்கள் வேக்சின் நம்ம போட்டிருப்போம் இல்லைங்களா? ஸோ அப்படி இருக்கும்போதே நம்மளுக்கு வந்து அந்த இம்யூன் பவர் இருந்து நம்மளால் எதிர்க்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. மோரோவர் இந்த மெடிசன்ஸ் தான் வந்து யூஸ் பண்ணுறாங்க. நீங்கள் சும்மா அந்த நேம் மட்டும் பார்த்துக்கோங்க, ஓகேங்களா? டெக்கோவிரிமேட் அண்ட் தென் ஸ்மால் பாக்ஸ் மெடிசன் வந்து இந்த மெடிசன் தான் இன் கம்பைன் வித் சம் சப்போர்ட்டிவ் தெரப்பி, சம் ஆன்டிபயோட்டிக்ஸ், ஆன்டி வைரல் அந்த மாதிரி மெடிசனோட போட்டுக்குவாங்க. பட் மெடிசன்ஸ் வந்து எக்ஸ்க்ளூசிவ்லி மங்கி பாக்ஸுக்குன்னு இல்லை, பட் இந்த மெடிசனில் வந்து குணமாகிட்டு தான் இருக்காங்க. சின்ஸ் 1955லேருந்து மங்கி பாக்ஸ் இருக்குது. ஸோ இது மாதிரி மெடிசன்ஸ் கொடுத்து தான் இவ்வளோ வருஷமாக வந்து குணப்படுத்திட்டு இருக்காங்க. இந்த தடவை நம்ம குணப்படுத்திக்கலாம், ஓகேங்களா? ஸோ எப்படி வந்து ப்ரிவென்ட் பண்ணலாம் அப்படின்னாக்கா வந்துட்டு சிம்பிள்ங்க. நார்மலாக வந்து சளிலாம் வந்து எப்படி பண்ணுவாங்க, கொஞ்சம் வந்து இப்போ இன்ஃபெக்ட் ஆன பர்சன் இருந்தாங்க அப்படின்னாக்கா கொஞ்சம் அவங்கள ஐசோலேட்டட் ரூமில் பண்ணலாம். அப்புறம் வந்து பண்ணாக்கா கண்டிப்பாக வந்து மெடிக்கல் அட்வைஸ் வந்து வாங்கணும், வந்து ஹாஸ்பிட்டல் போய் வந்து நீங்கள் பார்க்கணும், ஓகேங்களா? ட்ரீட்மெண்ட் எடுங்க. அஃப்கோர்ஸ் அவங்க வந்து மாத்திரையும் மருந்து கொடுக்க போகிறாங்க. இட் இஸ் மேண்டேட்ரி தட் யூ ஹாவ் டு அட்மிட் இன் அன் ஹாஸ்பிட்டல். அண்ட் தென் அப்புறம் என்னங்க, வேக்சினேஷன்லாம் ப்ராப்பராக, அதாவது நீங்கள் ஸ்மால் பாக்ஸ்க்கான வேக்சினேஷன் ப்ராப்பராக போட்டிருந்தாங்க அதுக்கான இம்யூன் எனர்ஜி வந்துடும். ஸோ அது மாதிரி வேக்சினேஷன் பண்ணிக்கணும். இல்லை அப்படின்னாக்கா சில பேருக்கு வந்து அறிகுறிகள் வருமா மங்கி பாக்ஸ் இருக்குமோ அப்படின்னு. ஸோ அவங்க இருக்க வந்து பண்ணாக்கா வந்து நீங்கள் எக்ஸ்க்ளூசிவாக திரும்ப கூட வந்து வேக்சினேஷன் வந்து போட்டுக்கலாம் அப்படின்னு வந்து யூஎஸ் சென்டர் ஃபார் டிசீஸ் கண்ட்ரோல் அண்ட் ப்ரிவென்ஷன் வந்து சஜஸ்ட் பண்ணியிருக்காங்க. அண்ட் அதுக்கப்புறமேட்டு க்ளீனாக இருக்கணும். அப்புறமேட்டு மங்கி பாக்ஸ் பேஷண்ட்ஸ் வந்தாங்கன்னா மாஸ்க் வியர் பண்ணிக்கிறது, ஹேண்ட் வாஷ் பண்ணிக்கிறது, அவங்களுக்கு தனியாக சாப்பாடு அப்படிலாம் கொடுத்தீங்க அப்படின்னாக்கா இது ஈஸியாக வந்து குணப்படுத்திடலாம். அண்ட் இன்னொரு ரொம்ப ஹாப்பியான நியூஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்தியாவில் ஃபர்ஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு யூஏஇலேருந்து ஒருத்தவங்க வந்து ரிட்டர்ன் ஆனாங்க. அவங்களுக்கு மங்கி பாக்ஸ் வந்துச்சு, அவங்க அட்மிட் ஆகி இப்போ ஃபுல்லாக க்யூர் ஆகி வந்து போகிறாங்க, ஓகேங்களா? ஸோ இட் இஸ் எப்போவுமே நம்ம மனுஷங்க அப்படின்னாக்கா பிரச்சனை வரதான் செய்யும். அது மாதிரி ஒரு பிரச்சனை தான் மங்கி பாக்ஸு. ஸோ அஃப்கோர்ஸ் இதுவும் கடந்து போகும். அண்ட் பி அவேர், ஓகேங்களா? தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் வீடியோ பீப்புள். பை.